ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம ராயப்பேட்டையிலேருந்து வேளச்சேரிக்கு நல்ல ஒரு ரெய்னி டேயில் என்னோட Hyundai i20யில் ட்ராவல் பண்ணி போக போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா நான் ஆஃபீஸில் தான் இருக்கேன், எனக்கு கிளம்பல. எங்கே வெளியே போக முடியலையே, அவ்வளோ மழையாக இருக்குது. மழை கொஞ்சமாக குறைஞ்சிச்சின்னா கூட நம்ம ட்ரிப்பை வந்து ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஸோ அதுக்கு தான் வெயிட் பண்ணிகிட்ருக்கேன். காலையில் பார்த்தீங்கன்னா நைட் ஷிஃப்ட் முடிச்சுட்டு வெளியில் வரும்போது செம்ம மழை, பேய் மழைன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த அளவுக்கு இருக்குது. இந்த மழையில் நம்ம ரெயின் கோட்டே போட்டாலும் நனைஞ்சிட மாட்டேருக்கு. ஓகே கைஸ், மழை ஓரளவுக்கு நின்றுச்சு. இப்போ நம்ம ட்ரிப்பை ஸ்டார்ட் பண்ணலாம். கைஸ், இப்போ டைம் பார்த்தீங்க அப்படின்னா 6:35 ஆகுது. காலையில் இன்றைக்கி வந்து சென்னையில் ஃபுல் மழை என்ன பேஞ்சிட்ருக்கு. அதுவும் 6 மணிக்கெலாம் பார்த்தீங்கன்னா செம மழை, பேய் மழைன்னு சொல்லுவாங்க இல்லையா, அதுதான் இன்னும் பேஞ்சிகிட்டு இருக்குது. ராயப்பேட்டையில் ஒரு சில இடத்துல வந்து தண்ணி நின்றுட்டுருக்கு. இன்னும் போகிற வழியில் வீட்டுக்கு கிளம்பிட்டேன் நான். போகிற வழியில் தண்ணி எங்கெங்கே நிற்கிதோ தெரியல. பார்ப்போம். ரொம்ப ஒஸ்ட்டாக இருக்குது மழை. பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட மணி வந்து விடிஞ்சிருச்சு. 7 மணி ஆக போகுது. ஆனால் டைம் பாருங்கள், கிட்டத்தட்ட ஒரு ஏர்லி மார்னிங் ஒரு 5 o'clock இருக்க மாதிரியே இருக்குது. ரொம்ப நிசப்தமாக இருக்குது. மழை இன்னும் பெஞ்சிட்டு தான் இருக்குது. மறுபடியும் ஸ்டார்ட் ஆகிடுச்சு. வேறு லெவலு பாருங்க. வா, தண்ணி ஃபுல்லாக நிற்கிது, ரோடு ஃபுல்லாக நிற்கிது தண்ணி. ஓ மை காட், பாருங்க ஃபுல்லாக தண்ணி நிற்கிது. இப்போ நம்ம போயிட்டுருக்கிறது பார்த்திங்கன்னா அண்ணா சாலை. இங்கே பிரச்சனை கிடையாது, அந்த வீட்டுக்கு போகிற சைடில் தான் ஃபுல்லாக தண்ணி நிற்கும்னு நினைக்கிறேன். பார்ப்போம். அண்ணா சாலையிலே பாருங்கள், நல்லா மழை பெஞ்சு வேறு லெவலில் இருக்குது. இந்த மாதிரி டைமில் நீங்கள் ட்ரைவ் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து முன்னாடி விண்ட்ஷீல்டில் வந்து ஃபாக் ஃபார்ம் ஆகும். ஸோ அதுவும் டிரைவிங்கில் பார்த்துக்கோங்க. விடிஞ்ச மாதிரியே இல்லை, ஃபுல்லாக பாருங்கள். அண்ணா சாலையே பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம வந்து தேனாம்பேட்டையில் இருக்கோம். இங்கே வந்து லைட்டாக தான் மழை தூரிக்கிட்டு இருக்கு. போக போக பார்த்தீங்கன்னா நல்ல மழை வரும்னு நினைக்கிறேன். என்ன இதில் ஒரு பிரச்சனை அப்படின்னா, ஆஃபீஸ் போகிறவங்களுக்கு தான் டோட்டலாக பிரச்சனை. அவங்களால மார்னிங் டைமில் குறிப்பிட்ட டைமுக்கு ஷிஃப்ட் டைமுக்கு ஆஃபீஸ் போக முடியாது. மை காட், இங்கெல்லாம் மழை கொஞ்சம் கம்மியாயிடுச்சு. முன்னாடி பார்த்தீங்களா வென்யூ போயிட்டுருக்கு. அண்ணா சாலையில் ஓரளவுக்கு ப்ராப்ளம் இல்லை, மற்றபடி போகிற வழியில் தான் இருக்கும்னு நினைக்கிறேன். என்னென்னா ரோட்டில் தண்ணி நின்றுச்சுன்னா வண்டிக்குள்ளே இன்ஜின்குள்ளே தண்ணி போயிடுச்சுன்னா வண்டி ஸ்டாப் ஆகிடும். அது ஒரு பயம் நமக்கு. மழை காலத்தில் பார்த்திங்கன்னா இது ஒரு பிரச்சனை இருக்குது. இப்போ நம்ம போயிட்டுருக்க ரோடு பார்த்திங்கன்னா கோட்டூர்புரம் ரோடு.
இங்கே வந்து டோட்டலாக மழையே இல்லை, லைட்டாக தூரிட்டு இருக்கு. ரோடு பார்த்திங்கன்னா சரியாக தெரியவே இல்லை, ஃபாகு ஃபார்ம் ஆகுது. அந்த டைமில் ஃபாகர் ஆன் பண்ணிக்க வேண்டியதுதான், டிஃபாகர். இப்போ மழை ஸ்டார்ட் ஆகுது மறுபடியும். இங்கெல்லாம் மழை ஸ்டார்ட் ஆகிடுச்சு. கைஸ், இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா வேளச்சேரியில் இருக்க 100 ஃபீட் ரோட்டில் தான் இருக்கோம். மழை பார்த்திங்கன்னா இன்னும் விடலை, லைட்டாக தூரிக்கிட்டே தான் இருக்குது. ஏரியாவுக்கு தகுந்த மாதிரி ஒரு சில ஏரியாவில் பார்த்திங்கன்னா நல்லா மழை பெய்யுது, இங்கே பார்த்திங்கன்னா தூரிக்கிட்டு தான் இருக்குது. ஜனங்க யாருமே இல்லை, மழை பெய்யறதுனால டோட்டலாக ஜாலியாக இருக்குது ரோடே. வா, இன்னும் எத்தனை நாளைக்கு இந்த மாதிரி மழை இருக்குதோ தெரியல, வேறு லெவலு. ஹண்ட்ரட் ஃபீட் ரோடு இந்நேரத்தில் டோட்டலாக கொஞ்சம் ரஷ்ஷு ஸ்டார்ட் ஆகிடுக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா ரஷ்ஷே இல்லை. கைஸ், ஒரு வழியாக வீட்டுக்கு வந்து ரீச் ஆகிட்டேன். மழை இங்கே வந்து டோட்டலாகவே ஸ்டாப் ஆகிடுச்சு. ஆனால் கிளைமேட் பார்த்திங்கன்னா வேறு லெவலில் இருக்குது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சேனல் சம்மந்தமாக சஜஷன் ஏதாவது சொல்லணும்னா மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள், நான் பார்த்து தெரிஞ்சுக்கிறேன். அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் நான் உங்களை மீட் பண்ணுறேன். அண்டில் இட்ஸ் பை ஃப்ரம் பவன். பாய்.